supposed to feel. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் உள்ள ஏஆர்எஸ் கியா ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அந்த ஷோரூமுக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கியாலேருந்து லான்ச் பண்ண சோனட் காம்பாக்ட் எஸ்யூவியான சோனட் அதோட ஃபுல் ரிவ்யூ எடுக்க தான் வந்திருக்கோம். ஸோ இதில் நமக்கு வந்து ஃபுல் ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் கொடுத்துருக்காங்க, பெட்ரோல் ஃபுல் ஆப்ஷன். ஸோ இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இன்ஜின் ஆப்ஷன்ஸ் இருக்குது. 1.2 லிட்டர் பெட்ரோல் இருக்குது. ஸோ அது வந்து 82 bhp ஹார்ஸ் பவர் அண்ட் 114 Nm டார்க் ஜென்ரேட் பண்ணுது. அப்புறம் 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து 120 Nm bhpயும் 172 Nm டார்க் ஜென்ரேட் பண்ணுது. அது போக டீசல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா டர்போ டீசல். ஸோ அது 1.5 லிட்டரில் கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து 114 bhpயும் 250 Nm டார்க்கும் ஜென்ரேட் பண்ணுது. ஸோ கியர் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேனுவல் இருக்குது, ஐஎம்டி கிளச்லெஸ் மேனுவல் ஐஎம்டி டிரான்ஸ்மிஷன் இருக்குது. அது போக 1 லிட்டரில் வந்து உங்களுக்கு டிசிடி கொடுத்துருக்காங்க. டீசலில் வந்து ஆட்டோமேட்டிக்கில் வந்து டார்க் கன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஆட்டோமேட்டிக்கில் மட்டும் பெடல் ஷிஃப்டர்ஸோட வருது. ஸோ இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேஸ் ப்ரைஸ் வந்து 9 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் அண்ட் வந்து 18 lakhs வரைக்கும் இருக்குது. இது சப் காம்பாக்ட் செட் எஸ்யூவினால அதோட ஃப்ரண்ட் பேனட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டைலிஷாக ப்ராடாக எல்லாம் கிட்ட கொடுத்துருக்காங்க. அதில் ஷார்ப் லைன்ஸ் கர்வ்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. இது ஃபுல் ஆப்ஷனால உங்களுக்கு ஃபுல் எல்இடி ஹெட் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே டிஆர்எல்ஸ் இருக்குது. லோவர் பேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஜெக்டர் ஃபாக் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் எல்இடி டைப்பில் இருக்குது. இது ஜிடி லைன்னால உங்களுக்கு அந்த ரெட் பேட்ஜிங் கொடுத்துருக்காங்க. லோவர் போர்ஷன் ஆஃப் ஸ்கிட் பிளேட்ஸ் அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ஒரு டைகர் நோஸ் ஃப்ரண்ட்டில் அதுக்கு கீழே வந்து ஒரு குரோம் ஸ்டிச் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. நியூ கியா பேட்ஜிங் அம்சமாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த காருக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, என்ஹான்ஸ்டாக இருக்குது இந்த காரில். ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாக்ஸ் இதாக கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 215/60 R16 இருக்குது. டைமண்ட் கட் அலா வீல்ஸ் இருக்குது. அந்த கேலிஃபர்ஸ் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. வீல் ஆர்ச் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வைடாக லார்ஜாக போல்டாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது இந்த கார்னு சொல்லலாம். நல்ல ஒரு வீல் ஆர்ச் கிளாடிங், அண்டர் பாடி கிளாடிங், அதுலேயும் உங்களுக்கு அந்த ரெட் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஜிடி லைன் குறிக்கிற மாதிரி. ஸோ அதுவும் ரொம்ப இம்ப்ரெசிவாகவே இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து செல்டாஸ்லேருந்து அவங்க 360 டிகிரி கேமரா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாடி கலர்டு ஓஆர்விஎம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதிலே டர்ன் இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ஏபில் வந்து பாடி கலர்டாக இருக்குது, பிபில் வந்து பிளாக் அவுட்டாக இருக்குது, சிபில் பாடி கலர்டாக இருக்குது. அந்த குவார்ட்டர் கிளாஸ் ஹெவியாக கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்குற ஒரு ரேப் ரவுண்ட் சிபிலர் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா லோவர் விண்டோ லைனில் வந்து குரோம் டச் கொடுத்துருக்காங்க. பாடி ஹேண்டில்ஸ் வந்து டோர் ஹேண்டில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து குரோமில் கொடுத்துருக்காங்க. ஒரு ரூஃப் ரைல் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு ஒரு இன்டெகிரேட்டட் ஷார்க் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ரூஃப் வந்து க்ரூடாக தான் இருக்குது. ரூஃப் ரைல்ஸ் வந்து இன்டெகிரேட்டட் ரூஃப் ரைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ஒரு சின்ன ரியர் ஸ்பாய்லர், அதில் ஹை மவுண்ட் ஸ்டாப்லாம் போட கொடுத்துருக்காங்க. ரியர் விண்ட்ஸ்க்ரீனில் உங்களுக்கு டிஃபாகர் வாஷ் பேப்பரோட அழகாக கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் அந்த ரியர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபீச்சர் பேக்டு ரியர்னே சொல்லலாம். சென்சார்ஸ், கேமரா எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஒரு எல்இடி டெயில் லேம்ப்ஸ், ஸ்பிட் எல்இடி டெயில் லேம்ப்ஸ் வித் கனெக்டிவிட்டியோட கொடுத்துருக்காங்க. இன்டர் கனெக்டடாக கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. அதுக்கு நேர்கீழே கியா பேட்ஜிங், அந்த சென்டர் போர்ஷனில் உங்களுக்கு வந்து கியா பேட்ஜிங்க்கு மேலே வந்து உங்களுக்கு ரியர் கேமராவும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அழகாக சோனட் பேட்ஜிங் அழகாக கொடுத்துருக்காங்க. அது ஜிடி லைன் அப்படின்றதுனால உங்களுக்கு ஜிடியோட அந்த மார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அது போக ஜிடிஐ அப்படின்ற மார்க்கிங் கொடுத்துருக்காங்க. லோவர் போர்ஷன் ஆஃப் பம்பரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கிட் பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒரு டியூல் டோன் பம்பராக இருக்குது. ஒரு ஃபாக்ஸ் எக்ஸாஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் கீழே வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்டர்ஸ் இருக்குது. அது போக ரெட் பேட்ஜிங் கொடுத்துருக்காங்க, ஜிடி லைனை குறிக்கிற மாதிரி. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. மொத்தத்தில் இந்த கார் வந்து அவ்வளோ அட்டகாசமாக ரொம்ப கிளாமரஸாக இருக்குன்னே சொல்லலாம். ஒரு காம்பாக்ட் எஸ்யூவியில் நல்ல ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கும். இது ப்ரீஸா வென்யூக்கெல்லாம் நல்ல டஃப்பான காம்படிஷன் கொடுக்குன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் இதோட இன்டீரியர்ஸ் பார்க்கலாம். ஃப்ரண்ட் டோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாட்டில் ஹோல்டர்ஸு, அம்ப்ரெல்லா ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக 7 ஸ்பீக்கர் போஸ் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவான சூப்பரான ஒரு ஃபீச்சர்னே சொல்லலாம். அந்த ஆர்ம் ரெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு லெதர் ஸ்டிச் வித் அந்த ஸ்டிச் வந்து ரெட்டில் கொடுத்துருக்காங்க, ஜிடி லைனை குறிக்கிற மாதிரி. மிரர் கண்ட்ரோல், டோர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ட்விட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க டோர்ஸில். அதுவும் நல்ல ஒரு இம்ப்ரெசிவான டிசைனே சொல்லலாம்.
டிரைவர் சீட் கண்ட்ரோல்ஸ்லாம் அழகாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் தான். அது போக வந்து இண்டிவிஜுவல் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான லம்பார் சப்போர்ட் அண்டர் தை சப்போர்ட் எல்லாமே பக்காவாக இருக்குன்னு சொல்லலாம் ஃப்ரண்ட் ரோவில். அந்தளவுக்கு அந்த வென்ட்ஸ் எல்லாம் ஏசி வென்ட்ஸ்லாம் ரொம்ப லார்ஜ் அண்ட் வைடாக அழகாக கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் பிளாக் இன்டீரியர்ஸாக தான் இருக்குது. அதில் ரெட் ஸ்டிச்சிங்கோட வருது. அங்கங்கே ரெட் எம்பார்க் பண்ணியிருக்காங்க இதில் ஜிடி லைனை குறிக்கிற மாதிரி. நெக்ஸ்ட் இதோட ரியர் டோர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் ஓப்பனிங்காக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் ட்விட்டர்ஸ் எல்லாமே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அதுலேயும் பாட்டில் ஹோல்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஆம்ரெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு லெதர் ஸ்டிச் கொடுத்துருக்காங்க ரெட்டில். அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. குரோமில் வந்து ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சன்ஸ்க்ரீனும் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப ஒரு இம்ப்ரெசிவான ப்ரீமியமான ஃபீச்சர்னே சொல்லலாம். இதில் ரியர் சீட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா வைடாக ஒரு 3 passengers உட்காந்து லாங் ட்ராவல் பண்ண அளவுக்கு நல்லா வைடாக இருக்குது. அதுலேயும் வந்து இண்டிவிஜுவல் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. 3 இண்டிவிஜுவல் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பாருங்கள் நல்ல ஒரு ஹெட் ரூம் லெக் ரூம் எல்லாமே பக்கா இருக்குது. நல்ல வைட் விண்டோஸ் இருக்குது. ரியரில் தனியாக கேபின் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னர் ரியர் வியூ மிரர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட்டுக்கு கீழே உங்களுக்கு ஏசி கண்ட்ரோல்ஸு ப்ளஸ் உங்களுக்கு சார்ஜிங் போர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன மொபைல் ஹோல்டரும் கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு இம்ப்ரெசிவான டிசைனே சொல்லலாம் மொத்தத்தில் அந்த காரில். நெக்ஸ்ட் டேஷ்போர்ட் அப்படி பார்க்கலாம். நல்ல ஒரு 10.25 inch டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அது நல்ல இம்ப்ரெசிவான ஒரு ஃபீச்சர்னு சொல்லலாம். அதில் ஜிபிஎஸ் நேவிகேஷன், ஆப்பிள் கார்ப்ளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. அங்கங்கே அவங்க மெட்டாலிக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அதுவும் அந்த நல்லாவே இருக்குது, பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. அந்த டச் ஸ்க்ரீன் ஆடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளைமேட் கண்ட்ரோல், ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து வயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து மேனுவல்னால உங்களுக்கு வந்து அந்த கியர் லிவர் வித் லெதர் ரேப்போட கொடுத்துருக்காங்க. பாட்டில் ஹோல்டர்ஸ், கப் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு டிசைனே சொல்லலாம் அந்த காரில். மொத்தத்தில் இந்த காரில் வந்து ஒரு செம்ம ஃபீச்சர் பேக். 360 டிகிரி கேமரா மட்டும் தான் மிஸ் ஆகுது. மற்ற எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அவ்வளோ இம்ப்ரெசிவான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சென்டரில் வந்து ஃபுல்லாக ஒரு டிஜிட்டல் கன்சோல் கொடுத்துருக்காங்க. அந்த கார்னர்ஸில் ஃபுல்லாக 2 எட்ஜஸ்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனலாக் டிஸ்பிளேயும் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல இம்ப்ரெசிவான டிசைன்னு சொல்லலாம் எம்ஐடியில். அது போக ஸ்டியரிங் வீல்லாம் ஒரு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங், பெப்பி ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கில் வந்து பெடல் ஷிஃப்டர்ஸ் வருது. இதில் க்ரூஸ் கண்ட்ரோலோட வருது. இது பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 392 லிட்டர் கிளாஸ் ரைடிங் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வித் பார்சல் ட்ரேயோட கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதில் வந்து சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக், 6 ஏர் பேக்ஸ், ABS, EBD, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் எல்லாமே இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 lakhs ஸ்டார்ட் ஆகி 18 lakhs வரைக்கும் இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு 5 seater காம்பேக்ட் SUVன்னு சொல்லலாம் அந்த கார். இந்த கார் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.